ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் பேக் டு மை சேனல். இன்றைக்கி நம்ம சிக்கன் 65 எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள்: நான் ஒரு 400 கிராம் சிக்கன் எடுத்து நல்லா சுத்தமாக வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலா சேர்க்க ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், 2 ஸ்பூன் சிக்கன் 65 மசாலா, இஞ்சி பூண்டு நான் இடித்து போட்டிருக்கேன். நீங்கள் இஞ்சி பூண்டு விழுது வச்சுருந்தீங்கன்னா அரைச்சது போட்டுருங்க. 1 ஸ்பூன் போடணும். ஆஃப் லெமன் எடுத்து நல்லா பிழிஞ்சு விட்டுருங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்துருங்க. இப்போ மசாலா எல்லாம் சேர்த்தாச்சு. இப்போ நல்லா போட்டு மிக்ஸ் பண்ணி விடுங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் மசாலா பத்தலைன்னா எக்ஸ்ட்ரா மசாலா சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. மசாலா எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 30 மினிட்ஸ் தட்டு போட்டு மூடி வச்சுடுங்க. மசாலா எல்லாம் சிக்கனோட நல்லா அப்சர்வ் ஆகியிருக்கும். நீங்கள் 30 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பாருங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா மசாலா நல்லா சிக்கனோட நல்லா அப்சர்வ் ஆகிடுச்சு. இப்போ ஒரு வானல் அடுப்பில் வச்சு சிக்கன் 65 பண்ணுறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிடுங்க. எண்ணெய் நல்லா சூடானதும் சிக்கன் பீஸ் ஒன்று ஒன்றா எடுத்து போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிவிடுங்க. ஸ்டவ் மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா சீக்கிரமாக கரிஞ்சு போயிடும். ஒரு 5லிருந்து 8 நிமிஷம் வரைக்கும் நல்லா ஃப்ரை ஆகணும். பீஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா மொறு ரெட் கலரில் சேஞ்ச் ஆகிடும். அந்த டைமில் நீங்கள் எடுத்து வச்சிடலாம். இது போல் பேலன்ஸ் இருக்கிற சிக்கன் பீசஸையும் எடுத்து போட்டு ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுருங்க. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், அருமையான ஸ்பைசியான மொறு சிக்கன் 65 ரெடி ஆகிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ்க்கான நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு உடனே வரும். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.